இந்த வீடியோவில் போட் அண்டு ஸ்ட்ரீம் அப்படிங்கிற ஒரு டாபிக் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஸ்டீம் அப்படின்னா வாட்டரோட மூமெண்ட்டு அதை பற்றி பேசுகிறது ஃபுல்லாகவே ஸ்டீம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நொட்டேஷன்ஸ் ஃபஸ்ட்டு இதில் தெளிவாக தெரியும். இதுக்கு ஜென்ரலான ஒரே ஃபார்முலா வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் இஸ் ஈக்குவல் டு ஸ்பீடு இன்ட்டு என்னது டைம். ஓகே, டிஸ்டன்ஸ் எதுலலாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டரில் இருக்கும், இல்லைன்னா மீட்டரில் இருக்கும். ஸ்பீடு வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பெர் ஹவரில் இருக்கும், இல்லைன்னா மீட்டர் பெர் செகண்டில் இருக்கும். ஓகே, அதுக்கு பேசிக்கான விஷயங்கள் இதில் தான் இருக்கும். மேற்கொண்டு மினிட் பெர் செகண்ட் அதெல்லாம் வரும்போது நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகே, இன்ட்டு டைம் வந்து எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஹவரில் இருக்கும், இல்லை அப்படின்னா செகண்ட்ஸில் இருக்கும். ஓகே, இதான் வந்து பேசிக். ஒன்று கிலோமீட்டரில் மீட்டரில் இருக்கும், இல்லைனா கிலோமீட்டர் பெர் ஹவரில் இருக்கும், இல்லை மீட்டர் பெர் செகண்டில் இருக்கும். டைம் வந்து ஹவரில் இருக்கும், இல்லைனா செகண்ட்ஸில் இருக்கும். ஓகே, போட் அப்படின்னா கப்பல். ஓகே, கப்பல். ஓகே, இது ரெண்டே ஒரு கான்செப்ட் தான். ஃபஸ்ட்டு தண்ணி இருக்குது, அது மேலே போட் இருக்குது. ஓகே, அங்கேயும் தண்ணி இருக்குது, அது மேலே போட் இருக்குது. ஓகே, இப்போ டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னா படகு இந்த சைடில் மூவ்மெண்ட் ஆகுது, தண்ணியும் இப்படி இதை பற்றி தள்ளுது, சேம் டைரக்ஷன் அப்படின்னா அது பேர் டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இப்போ படகு இப்படி மூவ்மெண்ட் ஆகுது, தண்ணி இப்படி பார்க்க இருந்ததுன்னா அது பேர் அப் ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இது ரெண்டு கான்செப்ட் தான். ஓகே, டவுன் ஸ்ட்ரீம் அப் ஸ்ட்ரீம். ஓகே, இப்போ நொட்டேஷன்ஸ் தெளிவாக வந்து பார்க்கலாம். ஓகே, நம்ம இதில் நொட்டேஷன் யூஸ் பண்ண போகிறதுனா பி அப்படிங்கிறது போட்டு ஸ்பீடு இன் ஸ்டில் வாட்டர். ஓகே, தண்ணியோட மூமெண்ட் இல்லாமல் இருக்குது. ஓகே, அடுத்து இதில் நம்ம யூஸ் பண்ண போகிற நொட்டேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூ அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஸ்பீடு பிடபிள்யூ. ஓகே, அதை யூஸ் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெண்டு ஸ்பீடையும் ஆட் பண்ணணும், ஏன்னா வந்து சேம் டைரக்ஷன். ஓகே, அப்போ என்ன வரும், பி ப்ளஸ் என்னது டபிள்யூ, போட்டோட ஸ்பீடும் வாட்டரோட ஸ்பீடையும் ஆட் பண்ணால் அது என்னது டவுன் ஸ்ட்ரீம் அப்படின்னு அர்த்தம். இது ஃபுல்லாகவே எதை பார்த்திங்கன்னா ஸ்பீடை தான் கால்குலேட் பண்ணுறேன், டிஸ்டன்ஸ் எதையுமே நம்ம கால்குலேட் பண்ணுறோம். ஸ்பீடுங்கிற இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம், டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு டவுன் ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அதை பி ப்ளஸ் டபிள்யூவை நான் சப்ஸ்டியூட் மட்டும் பண்ண போகிறேன். இதை அப் ஸ்ட்ரீம் கேட்டிருக்காங்க அப்படின்னா அப்படியே எழுதி அதை மைனஸ் பண்ணி, இதுவும் என்னது தான் ஸ்பீடு தான். ஓகே, டவுன் ஸ்ட்ரீம் அப் ஸ்ட்ரீமோட ஸ்பீடு. இப்போது போட்டோட ஸ்பீடு கேட்டிருக்காங்க அப்படின்னா இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணணும். ஃபஸ்ட் பேசிக்கான ஈக்குவேஷன் எழுதியாச்சா, இது ரெண்டுத்தையும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுங்கள். டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு ப்ளஸ் அப் ஸ்ட்ரீம் ஸ்பீடு ஈக்குவல் இந்த சைடு வாட்டர் ரெண்டு கேன்சல் ஆகும். இது ரெண்டு எனக்கு 2 போட்டு. அப்போ போட்டோட ஸ்பீடு கண்டுபிடிக்கும் அப்படின்னா டவுன் ஸ்ட்ரீமையும் அப் ஸ்ட்ரீமையும் கூட்டி 2ஆல் டிவைட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஓகே, இது அப்படியே உல்ட்டா வாட்டரோட ஸ்பீடு கேட்டிருக்காங்கன்னா டவுன் ஸ்ட்ரீமையும் அப் ஸ்ட்ரீமையும் கழித்து 2ஆல் டிவைட் பண்ணணும். இது 4 ஃபார்முலா தான். இது ஃபஸ்ட்டு ஃபார்முலா, இது செகண்ட் ஃபார்முலா, இது எல்லாமே ஸ்பீடை பொறுத்து தான்ப்பா. ஓகே, அது தேர்டு ஃபார்முலா, இது ஃபோர்த்து ஃபார்முலா. ஓகே, அந்த 4 ஃபார்முலா மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. ஓகே, பி அப்படிங்கிறது போட் ஸ்பீடு, டிஎஸ் அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு. அடுத்து யூஎஸ் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம் ஸ்பீடு. ஓகே, இந்த ஸ்டில் வாட்டர்னு கொடுத்துருந்தாலும் சரி, இந்த கரண்ட்டுன்னு கொடுத்துருந்தாலும் சரி, எல்லாமே வாட்டரை தான் குறிக்கும். ஓகே, அப்ஸ்ட்ரீம் ஸ்பீடு. ஓகே, இந்த 4 ஃபார்முலா ஒன்றா தெளிவாக பார்த்துட்டு இப்போ நம்ம சம் வரும்போது நம்ம ஈஸியாக நம்மளாம் சால்வ் பண்ணிடலாம். மெயினான ஃபார்முலா என்ன நான் சொன்னேன், டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு டைம். இதுதான் மெயினான ஃபார்முலா. ஓகே, இப்போ ஒரு கொஷின் வந்து கொடுத்துருக்காங்க, ஒரு போட்டோட ஸ்பீடு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 23 கிலோமீட்டர் பெர் ஹவர் கொடுத்துருக்காங்க. ஓகே, 23 கிலோமீட்டர் பெர் ஹவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டீம், போட்டோட ஸ்பீடு கொடுத்துட்டாங்க, ஸ்டீமோட ஸ்பீடும் கொடுத்துருக்காங்க. ஸ்டீம்னா என்னது, வாட்டர்னு சொல்லலாம், இல்லைன்னா என்னென்னு சொல்லலாம் ஸ்டீம். கரண்ட்டுன்னு கொடுத்துருந்தாலும் டபிள்யூன்னு தான் நம்ம எழுதும். டபிள்யூட வேல்யூ எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 9 கிலோமீட்டர் பெர் ஹவர்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இப்போ போட்டு கிடச்சாச்சு, வாட்டர் கொடுத்தாச்சு. இதை வச்சு நான் என்னெல்லாம் கண்டுபிடிக்கலாம், போட்டு கொடுத்தாச்சு, வாட்டர் கொடுத்தாச்சு. இதை வச்சு நான் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு கண்டுபிடிச்சிக்கலாமா. அப்போ டிஎஸ் இஸ் ஈக்குவல் டு என்னது, பி ப்ளஸ்ஸு டபிள்யூ. பியோட வேல்யூ என்னது 23 ப்ளஸ்ஸு வாட்டரோட வேல்யூ என்னது 9. அப்போ 32 கிலோமீட்டர் பெர் ஹவர் டவுன் ஸ்ட்ரீம் ஸ்பீடு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அடுத்து அப் ஸ்ட்ரீம் ஸ்பீடு கண்டுபிடிக்கலாமா, போட்டையும் வாட்டரையும் மைனஸ் பண்ணி 23 மைனஸ் 9. இப்போ ஆன்சர் என்னது 14 கிலோமீட்டர் பெர் ஹவர். ஓகே, கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. டவுன் ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 112 கொடுத்துருக்காங்க. அப் ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க, அதான் யூடின்னு நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். அப் ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 224 கொடுத்துருக்காங்க. ஓகே,
ஒரு போட்டு இந்த தொலைவை கடக்கிறதுக்கான நேரம் என்னன்னு கேட்டுருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா என்னது? டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீடு இன்ட்டு டைம். ஓகே, இப்போ டவுன் ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸு ஈக்குவல் டு டவுன் ஸ்ட்ரீமோட ஸ்பீடு இன்ட்டு டவுன் ஸ்ட்ரீமோட டைம். டவுன் ஸ்ட்ரீமோட டைம் தான் நமக்கு தெரியாது, எவ்வளோ நேரம்னு தான் கேட்டிருக்காங்க. ஆனால் மொத்த நேரம் கேட்டிருக்காங்க. டவுன் ஸ்ட்ரீமில் போயிட்டு, அதாவது போட்டு மேலேருந்து கீழே வந்துட்டு கீழேருந்து மேலே போகுது. இது வந்து ஃப்ளோவோட போகிறதுனால இதை டவுன் ஸ்ட்ரீம் சொல்கிறோம். இங்கேருந்து ஆப்போசிட்டில் மூவ்மெண்ட் ஆகுறதுனால அப் ஸ்ட்ரீம். ஒரு போட்டு ஒரு இடத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் ஆகிற தூரத்தை என்னன்னு கேட்டிருக்காங்க. இப்போ எவ்வளோ நேரம் அப்படிங்கிறது கேட்டிருக்காங்க. இப்போ டவுன் ஸ்ட்ரீம் டிஸ்டன்ஸ் எவ்வளோ கொடுத்துருந்தாங்க? 112. டவுன் ஸ்ட்ரீமோட ஸ்பீடு என்ன கொடுத்துருந்தாங்க? நான் டிஎஸ் கண்டுபிடிச்சாச்சு, எவ்வளவு? 32. ஓகே, டவுன் ஸ்ட்ரீமோட டைம் தெரியாது, அப்போ டைம் அதை எழுதிக்கலாமா? ஓகே, அப்போ டவுன் ஸ்ட்ரீமில் அது ட்ராவல் பண்ணதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? 112/32. இது அந்த போட்டு இந்த இடத்துலேருந்து இந்த எண்டு போகிறதுக்கான நேரம், அதை கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இங்கேருந்து அது ரிட்டர்ன் ஆகணும் பார்த்தீங்களா? அப்போ நமக்கு தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா டிஸ்டன்ஸ் ஈக்குவல் டு ஸ்பீட் இன்ட்டு டைம். அப்போ டவுன் ஸ்ட்ரீமும் டிஸ்டன்ஸ் ஆஃப் அப் ஸ்ட்ரீம்ஸ் ஈக்குவல் டு அப்ஸ்ட்ரீமோட ஸ்பீடு இன்ட்டு அப்ஸ்ட்ரீமோட டைம். அப்ஸ்ட்ரீமோட ஸ்பீடு எனக்கு எவ்வளவு? யூஎஸ்ஏ 14. அப்ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு? 224. நோட்டேஷனை மாற்றி போட்டுக்கூடாது. அப்ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ். ஓகே, அப்ஸ்ட்ரீமோட டிஸ்டன்ஸ் எவ்வளவு? 224 கிலோமீட்டரை இவ்வளோ ஸ்பீடில் போகுது. அப்போ எவ்வளோ டைம்ங்கிறது இருக்குது? டைமுக்கு டைமு. இப்போ 224 என்னது? 14 ஈக்குவல் டு இந்த டைம். அப்போ இது இங்கேருந்து இங்கே போயிட்டு போகிறதுக்கு இப்போ இந்த இடத்துலேருந்து இங்கே ரிட்டர்ன் ஆகுது. அப்போ டோட்டல் டைம்னா இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் கிடச்சிடும். ஓகே, 112/32 224/14 ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா என்ன கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா 19.5. எதில் கிடைக்கும்? இது எதில் இருக்குது? ஃபஸ்ட்டு ஹவரில் இருக்குது. அப்போ டைமும் எனக்கு இதில் தான் இருக்கும், ஹவரில் தான் இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பேசிக்கான சம்மை வந்து போட் அண்ட் ஸ்ட்ரீமில் வந்து கான்செப்ட் இவ்வளோ தான்ப்பா. ஓகே, இந்த கான்செப்டை வச்சுட்டு நீங்கள் என்ன டேட்டா கேட்டிருக்காங்களோ அந்த டேட்டாவுக்கு தகுந்தாப்பில் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம ஆல்டர் பண்ணிக்கலாம். ஓகே.